இந்த 4 லட்ச ரூபா கேமரா மொத்தமா காலி. இதுதான் நம்ம Blackmagic சினிமா கேமரா. இதுல ஒரு பிரச்சனை, என்ன பண்ணாலும் சரி கேமரா ஆனே ஆக மாட்டேங்குது. இதுதான் பேட்டரி. ஆன் பண்ணா லைட் எரியுதா? ஆமா. இதை ஆன் பண்ண போறேன், இங்க பாருங்க ஆனே ஆகல. நம்ம ஆபீஸ்ல யாரோ ஒருத்தங்க ஹேண்டில் பண்ண தெரியாம ஹேண்டில் பண்ணி பவர் கனெக்டரை உடைச்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க நண்பர்களே, உள்ள தெரியுதுங்களா? பவர் பின் வந்து பார்த்தா உள்ள வந்து 2 இருக்கும், ஒன்று பாசிட்டிவ் நெகட்டிவ். இப்போ 2த்துல ஒரு பின் வந்து பெண்ட் ஆகி போச்சு. ஸோ இப்போ வந்து அதை நிமித்தணும், ஒன் டேமேஜ் பண்ணாம அதுதான் பண்ண போறோம். இதை தூக்குதா? தூக்கி இருக்காங்க, முன்னாடி படுத்துறதுல தூக்கி இருக்காங்க. ஓ நட் ஸ்ட்ரைட்டா நிக்குது ப்ரோ. கமான் கமான் இன்னும் கொஞ்சம் லைட்டா பண்ணலாம். மொல்ல இருக்கு கைஸ், ஃபுல்லாலாம் வளையல, பட் ஒரு தடவை போட்டு பார்ப்போம் ஒர்க் ஆதாட்டு. வருது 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 வருது. சிக்காக எல்லாம் ஸ்க்ரீன் லைட் இருக்கு தெரியுங்களா? இன்னும் லாக் ஆக மாட்டேங்குது. சோல்ஜர்ஸ் ஆன் லாக் வச்சாச்சு, ஆனால் லாக் ஆக மாட்டேங்குது. லாக் ஆயிடுச்சு லாக் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இழுத்தால வரல. இங்கே பாருங்க ஒர்க் பயங்கரமா வருது. சோல்ஜர்ஸ் எப்படியும் 4 லட்சம் கேமரா சேவ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை கெல்ட்டுவே மாட்டோம். ஏன்டா வந்து கெல்ட்டி மொத்தம் புடிக்கிட்டு போய் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து இருக்கு. ஓகே, இப்படி கொடுக்கலாம். ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் கேமரா கொடுங்க. யாருன்னு தெரியல, யாரோ ஒருத்தவங்க எடுத்து இது பண்ணிட்டாங்க. எனக்கு மேலதான் ஒரு சந்தேகம். என்ன வாங்குறீங்க? இந்த மாதிரி மேலும் வீடியோஸ் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.